வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரெக்கார்ட் பண்ணுற ஆடியோவில் உள்ள நாய்ஸை நம்ம வந்து எப்படி ரிமூவ் பண்ணலாம் அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம நார்மலாக ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ஏகப்பட்ட நாய்ஸ் இருக்கும். அதை நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ண முடியும். நம்ம வந்து 2 சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்ம வந்து ரிமூவ் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண போகிற சாஃப்ட்வேர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Audacity. செகண்ட் சாஃப்ட்வேர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Adobe Audition. ஸோ இந்த சாஃப்ட்வேர் லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Audacity சாஃப்ட்வேர். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுற பட்டன்லேருந்து பாஸ் ரெக்கார்ட் பண்ணுற பட்டன்ஸ் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டுட்டோரியல்ஸ் ஃபீல்டு. தேங்க்யூ. இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேக்ரவுண்டில் நிறையா நாய்ஸ் இருக்குது. இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணதை நான் திரும்பவும் ப்ளே பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டுட்டோரியல்ஸ் ஃபீல்டு. தேங்க்யூ. பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து பேக்ரவுண்டில் நிறைய நாய்ஸ் இருக்குது. நான் திரும்பவும் ப்ளே பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டுட்டோரியல்ஸ் வேர்ல்ட். தேங்க்யூ. ஸோ இப்போ இந்த நாய்ஸை வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ ஜூம் டூலில் நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரீக்வன்சி வந்து நல்லா தெளிவாகவே தெரியும். இப்போ இந்த எம்டியாக உள்ள இடத்துல மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. மெயின் ஆடியோவை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணாதீங்க. இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன். அதாவது நம்ம வந்து பேசாமல் விட்ட இடம். இப்போ எஃபெக்டில் நாய்ஸ் ரிடக்ஷன் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் கெட் நாய்ஸ் ப்ரொஃபைல் அந்த பட்டனை ஒரு கிளிக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லா ஆடியோவுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் ஏஐ ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே செலக்ட் ஆகிரும். இப்போ ரிப்பீட் நாய்ஸ் ரிடக்ஷன் அந்த மெனு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து எல்லா நாய்ஸும் ரிமூவ் ஆயிரும். இப்போ நான் திரும்பவும் வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஸோ நமக்கு வந்து எல்லாமே ரிமூவ் ஆகிருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டுட்டோரியல்ஸ் ஃபீல்டு. தேங்க்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ வந்து எல்லா நாய்ஸும் நமக்கு வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிக்க முடியும். இப்போ நான் சேவ் பண்ணுறேன். எக்ஸ்போர்ட் ஆடியோ கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து எந்த லொக்கேஷனில் நீங்கள் வந்து சேவ் பண்ண விரும்புறீங்களோ அந்த லொக்கேஷனில் நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் நம்ம வந்து இதில் வந்து நாய்ஸை ரிமூவ் பண்ணணும் இல்லை. நீங்கள் ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்க ஆடியோ இதில் இம்போர்ட் பண்ணி நம்ம வந்து நாய்ஸை ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து Audacity சாஃப்ட்வேரில் ஃபஸ்ட் மெத்தட். செகண்ட் வந்து நம்ம ஆடிஷன் அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி ரிமூவ் பண்ண பற்றி நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆடிஷன் சாஃப்ட்வேர். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண ஆடியோவையும் நம்ம வந்து இதில் இம்போர்ட் பண்ணிக்க முடியும். இப்போ பாட்டமில் ரெக்கார்ட் பண்ணுற ஐக்கான் கொடுத்துருக்காங்க. அதை நான் ப்ரெஸ் பண்ணி ஒரு ஆடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள். ஸோ இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபைல் நேம் நான் வந்து மை ஆடியோன்னு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு சாம்பிள் ரேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சேனல்ஸ்லேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டுட்டோரியல்ஸ் வேர்ல்டு. தேங்க்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து நாய்ஸ் ஏரியா ஃபுல்லாக நமக்கு வந்து பெருசாக பம்ப் ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த நாய்ஸை ரிமூவ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் வந்து பர்டிகுலர் பார்ட்டை மட்டும் நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டுட்டோரியல்ஸ் வேர்ல்டு. தேங்க்யூ. பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து நாய்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ இதையும் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ண முடியும். இப்போ நான் எம்டி பார்ட்டை மட்டும் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி கம்மியாக உள்ள இடத்த மட்டும் நான் டார்கெட் பண்ணி நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எஃபெக்ட்ஸ் அந்த மெனுவை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். எஃபெக்ட்ஸ் அந்த மெனுவில் நாய்ஸ் ரிடக்ஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் கேப்சர் நாய்ஸ் பிரிண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த மெனுவை நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து கேப்சர் பண்ணிடுச்சு. இதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் வந்து எல்லா ஆடியோவுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் ஏஐ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து எல்லா ஆடியோவுமே செலக்ட் ஆயிரும். திரும்பவும் எஃபெக்ட்ஸ் அந்த மெனு போங்க. இதில் நாய்ஸ் ரிடக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் நாய்ஸ் ரிடக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதில் பாட்டமில் அப்ளை அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அப்ளை ஜஸ்ட் அந்த பட்டன் மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு வந்து எல்லா நாய்ஸும் ரிமூவ் ஆயிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டுட்டோரியல்ஸ் வேர்ல்டு. தேங்க்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்து முன்னாடி கேட்ட ஆடியோக்கும் இப்போ கேட்ட ஆடியோக்கும் எவ்வளவோ டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கும். நாய்ஸ் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக ரிமூவ் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் கிரியேட் பண்ணும்போதோ இல்லாட்டி நம்ம வந்து ஒரு சாங் பாடும்போதோ நம்ம வந்து பேக்ரவுண்டில் எவ்வளோ நாய்ஸ் இருந்தாலும் இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.